ட்ரை காஃப் நிறைய பேருக்கு வந்து பிரெக்னன்சியில் இருக்குது. ட்ரை காஃப்னா என்ன, ஒரு சளி இல்லாமல் வெறும் ஒரு வறட்டு இருமல் இருக்கும். அது மோஸ்ட் ஆஃப் த டைம் எதுக்குன்னா, வயிற்றுல எரிச்சல் இருக்கும். இந்த ரிஃப்ளெக்ஸ் இப்படியே இந்த இடத்துல ஆசிட் வந்து இங்கே தொண்டையில் இதுவாக இருக்கும். அவங்களுக்கு தான் அந்த இருமல் இருந்துகிட்டே இருக்கும். பட் அது வந்து சாதாரண டாக்டர்ஸ் அதை கரெக்டாக பார்த்து அதுக்குள்ள மெடிசன்ஸ் கொடுத்துருவாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து நல்ல சாப்பிட்டோம்னா ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு கொஞ்சம் வாக் பண்ணணும். வாக் பண்ணணும்னா இந்த குடலெல்லாம் கொஞ்சம் வந்து அதுவாக மாறிடும். வயிறு வந்து எப்பயுமே வந்து முழு வயிறுக்கு சாப்பிடாதீங்க. மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து ஹாஃப் தி ஸ்டமக்கு சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்பயுமே சாதாரண 4 இட்லி சாப்பிட்றது 2 இட்லி சாப்பிட்டீங்கன்னா பேபிக்கு போதும். அதே சமயத்தில் 2 இட்லி சாப்பிட்டு புரதச்சத்தை சாப்பிடாம விட்டுறாதீங்க. அது காலையில் மத்தியானம் நைட்டு 3 நேரம் வேணும். ஸோ ப்ரோட்டீன் இஸ் மஸ்ட் ஃபார் பிரெக்னன்சி. ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.